வணக்கம் நண்பா, நான் உங்கள் எம்கே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் டாப் அப். ஸோ இன்ஜின் ஆயில் டாப் அப்னா என்ன, அது ஏன் பண்ணணும், ஸோ எந்தெந்த வண்டிக்கு டாப் அப் பண்ணணும், எந்தெந்த வண்டிக்கு ஃபுல்லாக ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணுங்க. பைக் மாடிஃபிகேஷன், கேரிங் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டுட்ருப்போம், அதுவும் நம்ம மொழி தமிழில். வாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது என்னுடைய அப்பாச்சி ஆர்டர் 204V. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் கூலண்ட் இன்ஜின், ஒரு பர்ஃபார்மன்ஸ் பைக் அப்படின்னே சொல்லலாம். ஆயில் டாப் அப் எந்தெந்த பைக்குக்கெலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பைக்குக்கு நம்ம வந்து நார்மல் ஆயில் யூஸ் பண்ண மாட்டோம், ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணுவோம். ஃபுல்லி சிந்தட்டிக் அப்படிங்கிறப்ப அதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 அதுக்கு மேலே இருக்கும். அதனால வந்து அவ்வளோ காஸ்ட்லியான ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000லேருந்து 5000க்குள்ளே சேஞ்ச் பண்ணுற டைம் இருக்கும். ஸோ அந்த கேப்பில் வந்து இந்த ஆயிலை நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கு இடப்பட்ட டைமில் எங்கேயா லாங் போகிறோம். இப்போ வந்து லாக்டவுனுக்கு அப்புறம் வண்டி வந்து கொஞ்சம் ஒரு லாங் போகுது, அதனால நான் ஆயில் டாப் அப் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு லாங்கு அந்த மாதிரி போகிறப்ப ஆயில் செக் பண்ணணும். எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்டர் ஸ்டாண்ட் போட்டு பைக் ஒரு 3 to 4 hours சென்டர் ஸ்டாண்ட்லேயே வச்சுருங்க. சைட் ஸ்டாண்டில் போட்டு செக் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒன்ஸ் அந்த ஆயில் கேப்பை எடுத்துகிட்டு துணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதாவது ஒரு 75% தான் இருக்கும். கொஞ்சம் அதாவது மினிமம் ஆயிலுக்கும் ஒரு கோடு போட்டிருப்பாங்க, மேக்ஸிமம் ஆயிலுக்கும் கோடு போட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஆயிலோட திக்னஸும் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன். ஆயில் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது, ஏன்னா லாக்டவுனில் வண்டி எதுவுமே எடுக்கலை. பட்டு ஆயில் லெவல் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் இப்போ நான் டாப் அப் பண்ணிவிட்டு ஆயிலில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து மினரல், அதுக்கப்புறம் ப்ரீமியம், அதுக்கப்புறம் செமி சிந்தட்டிக், அதுக்கப்புறம் ஃபுல்லி சிந்தட்டிக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கிடைக்கிறதில்ல, அதெல்லாம் தேவையில்லை. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பேசிக்கான பைக்குக்கு யூஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு 4 கியர் 5 கியர் ஏர் கூலண்ட், அதாவது எப்படி சொல்கிறதுனா மைலேஜ் ஓரியண்டாக இருக்கிற பைக்குக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பைக்குக்கெலாம் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர் வந்துச்சுனாலே நீங்கள் அடுத்து எப்போ ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு ஆயில் டாப் அப் எதுவுமே தேவையில்லை. அடுத்து இந்த செமி சிந்தட்டிக்லாம் பார்த்தீங்கன்னா, செமி சிந்தட்டிக் அப்படிங்கிறது ஒரு இடப்பட்ட விஷயம். ஸோ அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனது. அதுக்கு அடுத்து ஃபுல்லி சிந்தட்டிக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும், ப்ரைஸபிளாகவும் இருக்கும். ஸோ இந்த இதுக்கு மட்டும்தான் ஆயில் சேஞ்சிங் டைம் அதிகம். அதனால தான் அந்த கேப்பில் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுவோம். அதனால அந்த இடப்பட்ட கேப்பில் வந்து ஆயில் லெவல் குறையாமல் பார்த்துக்கணும். ஆயில் லெவல் குறைஞ்சா என்னென்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைலேஜ் ட்ராப் ஆகும், அதுக்கப்புறம் இன்ஜின் ஹீட் ஆகும். இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பைக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஹீட்டிங் இருக்கும். ஸோ அந்த ஹீட்டிங் ப்ராப்ளம், மைலேஜ் ட்ராப் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிக்ஷன் குறைஞ்சிச்சுனாலே ஏதாவது டேமேஜ் ஆகும் இன்ஜினில். ஸோ அதனால் ஆயில் டாப் அப் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இந்த மாதிரி பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் எடுத்துகிட்டு போவோம். இன்ஜினோட பவர் அதிகம், அதோட போர் சைஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஆயில் லெவலை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். கீழே இருக்கிற பைக்குக்கெலாம் பண்ணணுமா அப்படிங்கிறது தேவையில்லை. ஸோ அதுக்கும் பண்ணுறது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, ஒரு 1000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது, பட் நான் வந்து எங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டர் நான் ட்ரைவ் பண்ண வேண்டிய இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றப்போ அதுக்கும் ஆயில் டாப் பண்ணிக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஸ்பெண்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா 900 மில்லி தான் இருக்கும். அவைலபிள் வந்து 1 லிட்டர் இருந்துச்சுன்னா வாங்கி 900 மில்லி மட்டும் ஊற்றிட்டு மிச்சத்தை வச்சுருங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வர்றப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆயில் வாங்கி வச்சுட்டு டாப் அப் பண்ணுறது கம்பல்சரி. ஸோ ஆயில் டாப் அப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயந்தான். ஸோ ஃபஸ்ட் நான் இப்போ ஆயில் இதில் ஊற்றிட்டு பார்க்குறேன், கொஞ்சம் லெவல் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் டாப் அப் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி லாங் போகிறப்ப இது பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா பைக்கோடைய ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ ஆயில் டாப் அப் பண்ணுறப்ப இன்ஜினுடைய ஹீட்டிங் எல்லாமே ப்ராப்ளம் குறைஞ்சி கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்கும். ஸோ பேசிக் லெவல் பைக்குக்கு தேவையில்லை, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான பைக்குக்கு ஆயில் டாப் அப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஆயில் சேஞ்சிங் லெவல் பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 3000லேருந்து 5000 லெவலில் இருக்கும். பட் சர்வீஸ் அப்படிங்கிறது எவ்ரி 2000 கிலோமீட்டர் வரைக்கும் செக் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு சர்வீஸ் விட்டு ஒரு சர்வீஸ் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆயில் டாப் அப் அப்படிங்கிறது எவ்ரி 2000 ஒர்க்கு ஆயில் லெவல் செக் பண்ணி சேஞ்ச் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, அடுத்து ஒரு கொஸ்டின் வரலாம். நான் வந்து இப்போ வந்து சின்ன பேசிக் பைக் தான் வச்சுருக்கேன், ஸ்ப்ளெண்டர் தான் வச்சுருக்கேன். ஸோ நான் அதில் வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிலவங்க கொஸ்டின் கேட்கலாம். ஸோ யூஸ் பண்ணலாம், பட் அதில் எந்த ஒர்த்துமே இல்லை. இப்போ ஸ்ப்ளெண்டருக்கு யூஸ் பண்ணி 4000 கிலோமீட்டர் ஓடுறது அதில் எந்த யூஸுமே இல்லை. ஏன்னா அதோட இன்ஜின் வந்து ரொம்ப சின்ன இன்ஜின் தான். ஸோ அதுக்கு வந்து ப்ரீமியம் ஆயிலே ரொம்ப போதுமானது தான். அதுக்கு வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் யூஸ் பண்ணுறது என்ன சொல்கிறது, அந்த காஸ்ட்டுக்குள்ளே 3 டைம் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அந்த சின்ன பைக்குக்கெலாம் காஸ்ட்லியான கொடுத்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது அவசியம் இல்லாதது தான். அதுக்கு மேக்ஸிமம் ப்ரீமியம் ஆயில் இல்லைன்னா செமி சிந்தட்டிக் போகலாம், அது ஒரு சென்ட்ரான ப்ரைஸு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பைக்குக்கு லோ ஆயில் ஊற்றினா என்ன ஆகும் அப்படின்னு அடுத்த ஒரு கொஸ்டின். ஸோ அதுக்கு ஆன்சர் என்னென்னு சொல்கிறேன்.
இன்ஜின் ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா விஸ்கோசிட்டி கவுண்ட்டுன்னு இருக்கும். அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும்னா எதிர்க்கக்கூடிய தன்மை, அதாவது இன்ஜினில் ஏற்படக்கூடிய உராய்வு, இன்ஜினுக்குள்ளே இருக்கிற அந்த பார்ட்ஸோட தேய்மானம், அந்த உராய்வை எதிர்க்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு, அதுக்குள்ளே ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த வெப்பத்தை எதிர்க்கக்கூடிய தன்மை, அதோட கவுண்ட், அதோட லெவல்னு ஒன்று இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸான பைக்குக்கெலாம் இந்த நார்மலான இருக்கிறத யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து இன்ஜின் ஹீட்டுங்கிறது ரொம்ப அதிகமாகும். அதனால் பொருட்களும் டேமேஜ் ஆகும். முக்கியமாக மைலேஜுங்கிறது, பர்ஃபார்மன்ஸுங்கிறது ரொம்பவே ட்ராப் ஆகும். ஸோ அந்தந்த பைக்குக்கு ஏற்ற ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, அடுத்த கொஸ்டின், எந்தெந்த பைக்குக்கு எந்தெந்த ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரலாம். ஸோ அதுக்கு ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிலில் வந்து கிரேடு இருக்குது. அதாவது இது பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது 10W40. ஸோ அந்த மாதிரி கிரேட் இருக்கும். அது இன்ஜினை வந்து கால்குலேஷன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்ஜினோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் கம்பெனி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுதோ அதே தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா 10W30 அப்படிங்கிறது கரெக்டானது. பட் இந்த பிராண்டில் வந்து கிடைக்காது. அதனால ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த 10Wங்கிறத நான் சேஞ்ச் பண்ணலை. 30லேருந்து 40, அதாவது நான் 30லேருந்து 40 மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கிரேடு, அந்த சம்மந்தப்பட்ட வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பைக் மாடிஃபிகேஷன் அசசரிஸ் எது வேணும் அப்படின்னா MKBikerpitstop அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.